நவீன சந்தை நேயர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்களோட ஆட்டு பண்ணையாக இருந்தாலும் சரி, கோழி பண்ணையாக இருந்தாலும் சரி, மாட்டு பண்ணை, கால்நடை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதாக இருந்தாலும், ஒருங்கிணைந்த பண்ணையாக இருந்தாலும் சரி, உங்களோட இடத்துக்கே வந்து நாங்கள் வீடியோ பண்ணி எங்களோட சேனலில் போடுறோம். இதை நீங்கள் ஒரு வியாபார உத்தியாக கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். உங்களோட பொருட்களை வந்து விற்பனை செய்கிறதுக்கு ஒரு தளமாக வந்து நவீன சந்தையை பயன்படுத்திக்கோங்க. கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்கள்கிட்ட நேரடியாக பேசுகிறோம். நவீன சந்தை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுக்காவில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு நாட்டுக்கோழி பண்ணையை பார்க்க வந்திருக்கோம். இவங்க நாட்டுக்கோழி மட்டும் கிடையாது, காடை 500 தாய் காடையை வச்சு வந்து காடை பண்ணையும் வச்சுருக்காங்க. இந்த ரூட் எங்கே இருக்குது அப்படின்னா, கரம்பக்குடியிலேருந்து திருமணஞ்சேரி கோயிலுக்கு போகிற வழியில் வந்து இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த பண்ணையை பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஒரு 4 ஏக்கர் பரப்பளவில் வந்து முற்றிலும் மேய்ச்சல் முறையில் வளர்க்குற ஒரு நாட்டுக்கோழி பண்ணைனா இதாக தான் இருக்கும். நவீன சந்தையில் இது மாதிரி ஒரு பண்ணையை நாங்கள் பார்த்ததே கிடையாது. இதில் ஒரு திருப்தி இருக்குது. இந்த பண்ணைக்கு வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுல ஒரு திருப்தி இருக்குது. மக்களாகி நீங்களும் வந்து இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இது வந்து 2 நண்பர்கள் சேர்ந்து உருவாக்கின ஒரு பண்ணை. முத்து, கோவிந்த் அப்படிங்கிற 2 நண்பர்களால் இவ்வளோ பெரிய கோழி பண்ணை உருவாக்கியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலே மிகப்பெரிய நாட்டுக்கோழி பண்ணை அப்படின்னா இதுதான் சொல்ல முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் பிரதர். ஃபஸ்ட்டு உங்கள் பேரை அறிமுகப்படுத்திக்கங்க. என் பேர் முத்து பிரதர். உங்கள் பேர்? கோவிந்த். ஓகே. இந்த கோழி பண்ணை எந்த முகவரியில் இருக்குது பிரதர்? புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுக்கா திருமணஞ்சேரி கோயில் போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. இந்த கோழி பண்ணையோட பேர் முதல்வன் நாட்டுக்கோழி பண்ணைன்னு வச்சுருக்கோம். ஓகே பிரதர். எத்தனை ஆண்டுகளாக இதை நீங்கள் வந்து பராமரிச்சுட்டு வரீங்க? நான் 1 வருடமாக இது பண்ணிகிட்ருக்கோம். 1 வருடமாக நடத்திக்கிட்டீங்க. முதலாக நீங்கள் வந்து எத்தனை தாய் கோழியில் ஸ்டார்ட் பண்ணீங்க? ஒரு 20 தாய் கோழி, 5 சேவல். ஓகே பிரதர். இது எங்கேருந்து அந்த கோழிகளை நீங்கள் வாங்கினீங்க பிரதர்? ஃபஸ்ட்டு வந்து கோழிகளை வந்து இன்னொரு இடத்துலேருந்து வாங்கினீங்களா, இல்லை கிராமப்புறங்கள்லேருந்து சேகரிச்சிங்களா, எப்படி பண்ணீங்க பிரதர்? இந்த கோழிகளை வந்து நம்ம ஃபஸ்ட்டு செட்டு போட்டதுக்கப்புறம் லோக்கல்லே தான் பார்த்து ஒவ்வொரு கோழியாக கலெக்ட் பண்ணோம். கலெக்ட் பண்ணி சேர்த்து தான் இந்த 20 கோழிகள் அதுலேருந்து வச்சு தான் டெவலப் பண்ணோம். அவ்வளோ இயர் ஆயிடுச்சு. இப்போ உங்கள்கிட்ட எத்தனை நாட்டுக்கோழிகள் பிரதர் இருக்குது? தாய் கோழின்னு சொல்ல போனால் ஒரு 200 இருக்கும். சேவல் வந்து ஒரு 43, 44 இருக்கும். இந்த கோழி பண்ணையை முழுவதுமாக கட்டமைக்கிறதுக்கு எவ்வளோ உங்களுக்கு செலவாணிச்சு பிரதர்? இது முதல்ல செட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 4லேருந்து 5 லட்ச ரூபா ஆயிருக்கு. இது வரையும் ஃபுல் கட்டமைப்பு 60க்கு 21 செட்டு போட்டிருக்கோம். போட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 20 கோழிங்க, 20 பொட்டை கோழிங்க, ஒரு 10-12 சேவலில் ஆரம்பிச்சது ஸ்டார்டிங் செட்டை போட்டு. எவ்வளோ பிரதர் உங்கள்கிட்ட இருக்குது? இப்போதைக்கு எங்கள்கிட்ட ஒரு 200 பொட்டை கோழிகள் இருக்குது. ஒரு 40லேருந்து ஒரு 43, 44 சேவல்கள் இருக்குது. சேவல் பத்தலை, இருந்தாலும் என்ன சேவல் அதிகப்படுத்தணும். இப்போ 2 பேர் சேர்ந்து இந்த கோழி பண்ணையை தொடங்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? 2 பேருமே வந்து ஒரு 6வது படிக்கிறதுலேருந்து ஒன்றாவே படித்தோம். சரி. படிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜ் அது மாதிரி முடிச்சுட்டு முடிச்சுட்டு எல்லாம் வெளிநாடு ஃபாரின் போகிறேன் அப்படி இப்படின்ட்டு இது பண்ணாங்க. எங்களுக்கு இதில் ஒரு ஆர்வம் வந்துச்சு. கோழி பண்ணை, நாட்டுக்கோழி பண்ணை வைக்கணும், சொந்த தொழிலாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் வந்துச்சு. அதிலே அப்படியே ஆரம்பிச்சது தான் 2 பேரும். இப்போ நீங்கள் பள்ளியிலேருந்து கல்லூரி வரைக்கும் ஒன்றா படித்தவங்க. ஆமாம். நீங்கள் 2 பேரும் என்ன படிச்சிருக்கீங்க பிரதர்? டிகிரி பண்ணியிருக்கேன். பிபிஏ பண்ணோம் 2 பேரும். 2 பேரும் பிபிஏ முடிச்சிருக்கோம். சரிங்க பிரதர்.
இந்த நாட்டுக்கோழி பண்ணை வந்து உங்களுக்கு வந்து லாபகரமாக இருக்குதா பிரதர்? நல்லா லாபம் இருக்குவா. இருக்கனால தான் பிரதர் 2 பேர் பார்ட்னர்ஷிப்பில் நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, நல்லா லாபம் கிடைக்குது. இப்போ நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் வந்து கோழியை கொண்டு போய் இது பண்ணுறீங்களா இல்லை அவங்களே கொண்டு வர்றாங்களா? மேக்ஸிமம் இப்போ ரீச் ஆயிடுச்சு, ஃபுல்லாக ரீச் ஆனதுனால கஸ்டமர்லாம் இங்கேயே தேடி வராங்க. தேடி வந்து நம்மள்கிட்ட தூய சிறுவடையினால தேடி வந்து நம்மள்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ இங்கே மேக்ஸிமம் நம்மளும் கொண்டு போய் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வந்து வாங்கிட்டும் போகிறாங்க. நல்லா புதுக்கோட்டையிலே வந்து மேய்ச்சல் முறையில் பெரிய கோழி பண்ணை அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சு நாங்கள் இங்கே வந்தோம். பார்த்தா தெரியுது. ஆமாம். இதில் கிலோ என்ன ரேட்டுக்கு பிரதர் கொடுக்குறீங்க? பெட்டைக்கோழின்னு சொல்ல போனால் ஒரு கிலோ வந்து 450, சேவல் வந்து 350 ரூபாய் கொடுக்குறோம். இப்போ வந்து நீங்கள் குஞ்சு உற்பத்தியில் தான் வந்து முதன்மையாக இருக்கீங்க. இந்த ஏரியாவுக்கு வந்து குஞ்சு வந்து அதிகமாக நீங்கள் தான் வந்து நாட்டுக்கோழி குஞ்சுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சரௌண்டிங்கில் இங்கேருந்து வெளியில் தான் போய் எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. அதனால நம்ம இங்கேயே நம்ம உள்ள கஸ்டமருக்கு நம்மளே கொடுக்கலாம் அப்படின்ட்டு 200 தாய். இங்கே உள்ளவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னாக்கா தருமபுரி, நாமக்கல் இது மாதிரி நம்ம பக்கத்தில் கோழி பண்ணை இருக்கிறது தெரியல. இப்போ நீங்கள் வந்து ஒரு நாள் குஞ்சு என்ன ரேட்டுக்கு பிரதர் கொடுக்குறீங்க? ஒரு நாள் குஞ்சு பேப்பர் ரேட்டு வந்து மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா போயிட்டுருக்கு. 60 ப்ளஸ் ஒரு மாதம் குஞ்செல்லாம் 120 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். முட்டை உற்பத்தி பண்ணுறீங்களா பிரதர்? கண்டிப்பாக. முட்டை என்ன ரேட்டுக்கு பிரதர் கொடுக்குறீங்க? ஒரு முட்டை வந்து 12 ரூபா அது மாதிரி ரேட்டு. 12 ரூபா அந்த ரேட்டு. குறைச்சலாக 12 ரூபா. இப்போ நீங்கள் வந்து இப்போ திருநெல்வேலி, சென்னை இது மாதிரி இடத்துலேருந்து வந்து தூய நாட்டுக்கோழி எங்களுக்கு வேணும், டெலிவரி பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. சிக்கு டெலிவரி பண்ண முடியுமா? தாராளமாக நம்ம டிஸ்ட்ரிக்ட்குள்ளே பண்ண முடியும். அதாவது வெளியேருந்து வராங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் வரையும் போயிட்டு எண்டில் போய் கொடுத்துட்டு வரலாம். புதுக்கோட்டை வரைக்கும் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருந்தாலும் கொடுக்கலாம். நம்ம டிஸ்ட்ரிக்ட் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் தஞ்சாவூர், திருவாரூர்னா நீங்கள் போய் கொடுக்கலாம். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு புதுக்கோட்டை வரைக்கும் டெலிவரி பண்ணலாம். ஆமாம், நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். 200 தாய்க்கோழிகள் வச்சுருக்கீங்க, 50 சேவல். நாள் ஒன்றுக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ முட்டை கிடைக்குது? இப்போ சேவல்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால 40லேருந்து ஒரு 50 முட்டைகள் வரை. 40லேருந்து 50 முட்டைகள் கிடைக்குது. இப்போ ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு எவ்வளோ குஞ்சு உற்பத்தி பண்ணுறீங்க? ஒரு 1200 முட்டை கிட்ட கிடைக்கும். கலெக்ட் பண்ணுவோம் மந்த்லி. அதில் வந்து ஒரு 1000 குஞ்சு பொரிக்கும். 1000 குஞ்சுனா ஒரு 200 குஞ்சு வந்து கும்பிட்டு இது மாதிரி ஆகினாலும் டேமேஜ் ஆகினாலும் 1000 குஞ்சு எங்களுக்கு கிடைக்கும். மாதத்துக்கு வந்து 1000 குஞ்சுகள் நீங்கள் கொடுக்கலாம். அதுவும் எப்படி 1000 குஞ்சு எப்படி கிடைக்குது அப்படின்றா, கோழி இந்த ஒரு 4 நாளுக்குள்ள வந்து அடை வச்சுட்டோம்னா, இங்குபேட்டரில் வச்சுட்டோம்னா இப்போ 40 முட்டைகளை வந்து 4 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து இங்குபேட்டர். அப்போ வந்து உங்கள்கிட்ட எத்தனை முட்டை இங்குபேட்டர்கள் இருக்குது? நம்மள்ட்ட இந்த மேனுவல் வந்து ஒரு 3 பாக்ஸ் இருக்குது. ஆட்டோமேட்டிக் வந்து ஒரு 4500 முட்டை கெப்பாசிட்டியில் வந்து ஒன்று இருக்குது. ஓகே பிரதர். இப்போ வந்து புக் பண்ணுறாங்க, இப்போ வெளியூர்லேருந்து புக் பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து இத்தனை கோழிகள் வேணும், 2000 கோழிகள் வேணும் அப்படின்னா முன்கூட்டியே உங்கள்கிட்ட முன்கூட்டியே ஆர்டர் பண்ணால் நாங்கள் அதை 1 மந்த் சிக்காவோ 3 மாதம் சிக்காவோ வளர்த்து அவங்கள சேல்ஸ் பண்ணால் நாங்கள் ரெடியாக இருக்கோம். மந்த்லி எங்களுக்கு 1000 சிக்கு கிடைக்குதுல்ல, முன்னாடியே புக் பண்ணிட்டா எங்களுக்கு நல்லது தானே. ஓகே பிரதர். இந்த கோழிப்பண்ணைகளுக்கான தடுப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ நோய் வராமல் கோழிகளுக்கு தடுக்கிறதுக்கு கோழிப்பண்ணை எவ்வாறு நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்க? நாங்கள் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைமாக க்ளீன் பண்ணிடுறோம். எப்போதுமே க்ளீன் பண்ணி எல்லா மருந்தும் தெளித்து கரெக்டாக பராமரிச்சிட்ருக்கோம். இப்போ கோழி குஞ்சுகளுக்கு வந்து லசோட்டா, F1 இது மாதிரி தான் கண்டிப்பாக. அப்போ கஸ்டமர் வந்து கேட்குறாங்கன்னா குஞ்சு இறந்து போச்சு நம்மளுக்கு தானே ப்ராப்ளம். மந்த்லி ஒரு டைம் எப்படியுமே 1 மந்த் சிக்குக்கெல்லாம் வந்து ஐபிடி, லசோட்டா இது எல்லாமே போட்டு தான் கஸ்டமருக்கெல்லாம் மாதத்துக்கு 3 தடுப்பூசி கண்டிப்பாக போட்டு கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து நம்ம கோழிகளுக்கெல்லாம் வந்து அதிமதுரம் இதெல்லாம் வந்து வீக்லி குஞ்சுகளுக்கும் வைக்கிறோம், அதே போல் கோழிகளுக்கும் வைக்கிறோம். அதிமதுரம்லாம் தண்ணியில் ஊற வச்சு நைட்டு ஊற வச்சு காலைல வச்சா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. மேய்ச்சல் முறையில் நீங்கள் வளர்க்குறீங்க, இந்த தீவன முறை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். தீவனம் வந்து பெரிய லெவலில் நாங்கள் இது பண்ணுறதில்ல. அது எப்பவும் போல் வந்து இயற்கை முறையில் போட்டு அங்கிட்டு போய்ட்டு இது பண்ணிட்டு வரோம். காலையில் என்ன பண்ணுவோம்னா அரிசி, கம்பு, சோளம் அது ரெண்டையும் வந்து நைட்டே ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு காலையில் கொஞ்சம் போடுவோம். போட்டு அதுக்கப்புறம் அது பக்கத்தில் வரும் மேய போயிடும். மேய போயிட்டு மதியம் வந்து அசோலா வச்சுருக்கோம். அசோலா லைட்டாக கொஞ்சம் போட்டுவோம், அதை சாப்பிடுவோம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து அதே மாதிரி கொஞ்சம் அரிசியை போடுவோம். அரிசியை போட்டு அது பாட்டு மேய்ஞ்சிட்டு உள்ளே போய்ட்டு அடைஞ்சிடும். அதுவே வந்து நீங்கள் திறந்து விட்டால் போதும், நைட்டு வந்து அடையிற வந்து அதுவே அடைஞ்சிருமா? வீட்டில் வளர்க்குற மாதிரி நார்மலாக வீட்டில் வளர்க்குற மாதிரி தான். காலையில் எப்படி வீட்டில் திறந்துடுவோம், திறந்துட்டு அது மாதிரி நிறைய போட்டு பண்ணுவோம்ல, அதே மாதிரி ஈவினிங் வந்து அதான் அடைஞ்சிடும். நம்ம எப்படின்னா பண்ணை முறைன்னு சொல்ல போனால் வீட்டில் எப்படி நார்மலாக வளர்க்குறோம் அது மாதிரி தான். முழுவதுமாக இது வந்து முற்றிலும் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கோழிகள். நல்லாவே தெரியுது எனக்கு, நான் வந்து பார்க்கும்போதே அதை நான் பார்த்தேன், நல்லாவே தெரியும். பண்ணையில் வந்து கோழி வாங்க வரணும் அப்படின்னா சில பேர் வந்து டைமிங் சொல்கிறாங்க, 9 மணிக்கு வாங்க, 8 மணிக்கு வாங்க, இது மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் பண்ணைக்கு கோழி சிக்கு வாங்கணும், முட்டை வாங்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் உங்களை தொடர்பு கொள்ளலாமா? நம்ம பண்ணையை பொறுத்தளவில் எப்படி சொல்கிறேன்னா, எப்போ நீங்கள் வேணும்னாலும் ஃபோன் பண்ணிட்டு எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த கோழி பிடிக்குது, இந்த கோழி பிடிச்சித்தாங்க அப்படின்னா உடனே பிடிச்சி கொடுத்துருவோம். சும்மா தீவனத்தை போட்டால் வந்து விற்றீங்க பிடிச்சி கொடுத்துருவோம். ஓகே பிரதர். மீண்டும் உங்கள் அட்ரஸை மட்டும் ஒரு தடவை அந்த லொக்கேஷன் மட்டும் சொல்லிடுங்க பிரதர். புதுக்கோட்டை மாவட்டம், கரும்புக்குடி தாலுக்கா. கரும்புக்குடியிலேருந்து திருமணஞ்சேரி போகிற வழியில் வந்து நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. சரிங்க பிரதர்.
இது வந்து ஃபியூச்சரில் வந்து இது ஒரு 4 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. ஃபியூச்சரில் ஒரு இன்டகிரேட் ஃபார்ம், ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை போடணும். அந்த இயற்கை சூழலுக்கே இந்த மாதிரி நல்லா ஒரு பிளான் தான் வச்சுருக்கோம். இந்த ஏரியாவில் வந்து ஆட்டு பண்ணையும் வைக்கலான்னு இருக்கும். வச்சா நல்லா பெனிஃபிட் தான். நம்மளுக்கு எந்த ஒரு தீவன செலவுமே இருக்காது இந்த ஏரியா பொறுத்தளவில். பண்ணலான்னு ஒரு ஃபியூச்சர் பிளான் வச்சுருக்கோம். ஓகே, உங்கள் எண்ணங்கள் வெற்றி பெற நவீன சந்தை நன்றி.